நிறைய பேர் வந்து இருமல் இருக்குது அப்படின்னா உடனே ஒரு காஃப் சிரப் கொடுத்து அதை அப்படியே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி தவறு நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன எளிய முறை நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வீட்டில் இருந்தபடியே குப்பை மேனி இலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த குப்பை மேனி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கல்லுப்பு, ஒரு சின்ன கல் வந்து எடுத்து வச்சுட்டு கையிலே வந்து கசக்குங்க. கசக்குனிங்கன்னா அந்த சாறு வந்து வரும். அது வந்து நல்லா வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றில் ஒரு 10லேருந்து 15 ml மட்டும் கொடுத்தா போதும். ஸோ கொடுத்துட்டு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு சில சமயம் வந்து வாமிட்டாக அது வெளியில் வந்துடும். சளியெல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே அறுத்துட்டு வெளியில் வந்துடும். ஒரு சில டைமில் வந்து மோஷன் வழியாக அந்த சளி எல்லாமே வெளியில் போயிடும். இந்த மாதிரி குப்பை மேனி இலை சாறு வந்து தொடர்ச்சியாக 3 நாட்கள் மட்டும் கொடுங்க. இதிலே நல்ல சேஞ்சஸ் தெரியும்.